ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெட் ஸ்ட்ரீம் 2022 படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூடியூபர் ஷான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து காட்டுறாங்க. அவர் வந்து நம்ம ஊரில் இந்த பிராங்க் ஷோன்னு சொல்லிட்டு சேட்டெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, ஜனங்கள்லாம் போகிற வரவங்களாம் பிடிச்சி தொல்லை பண்ணிக்கிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, இவர் வந்து அந்த மாதிரியும் பண்ணுறாரு. அந்த மாதிரி இல்லாமல் வேறு சில சாதனைகளும் வந்து பண்ணுறாரு வந்து. ஸோ இவருக்கு வந்து ஒரே ஒரு விருப்பம் தான் வந்து, இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆசை வந்து, விருப்பம்னு சொல்கிறத விட ஒரு ஆசை அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஹாண்டட் ஹவுஸில் வந்து இவர் வந்து தங்குனதே கிடையாது. ஸோ அதை வந்து நான் தங்கி ஒரு நாள் வந்து ரொம்ப மோசமான ஒரு ஹவுஸ் இருக்குது, அமெரிக்காலே ரொம்ப மோசமான ஒரு ஹாண்டட் ஹவுஸ் இருக்குது, அங்கே போய் நான் வந்து தங்கி அங்கேருந்து நான் விளாக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கிளம்புறாரு. இந்த திங்ஸ், இந்த பூண்டு அந்த மாதிரி திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. அந்த பேய் ஓட்டுறதுக்கு இந்த ஹோலி வாட்டர்லாம் சொல்லுவாங்க இல்லையா கிறிஸ்டியானிட்டியில், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவர் வந்து எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. காரோடைய அந்த ரிமூவ் பண்ணிடுறாரு, காரோடைய அந்த முக்கியமான பார்ட்ஸ்லாம் வந்து ரிமூவ் பண்ணி தூக்கி எரிஞ்சிடுறாரு. ஏன்னா திரும்பி வந்து இவர் வந்து இவரே கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த வீட்டோடைய ஹிஸ்ட்ரிலாம் சொல்கிறாரு. 3 ரூம் இருக்குது, ஒரு ரூமுக்கு ஒரு பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. ஒரு ரூம்லேயே ஒரு பேய் இருக்கிறதா நம்பப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து 11 பேர் வந்து செத்துருக்காங்க. அவங்களாம் யார் எங்கெங்கெல்லாம் செத்தாங்க அப்படின்றத வந்து இவர் வந்து சொல்லிக்கிட்டே வராரு பாருங்களேன். ஒரு இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வந்து வைக்கிறாரு. அந்த கேமரா வந்து ஏன் வைக்கிறாரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோஸ்ட் ஆக்டிவிட்டி வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக ஒரு ரூம்லேயே வந்து கேமரா வைக்கிறாரு. அதெல்லாம் இவங்க வந்து செட்டப் பண்ணும்போதே நமக்கு வந்து தெரியும், நம்ம வந்து பெருசாக வந்து பார்க்குறவங்களுக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க, பயங்கரமாக பயமுறுத்த போகிறாங்க அப்படின்றது வந்து ஹாரர் படம் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா பேய் வர மாதிரி இருக்குது. யூடியூபர் இதெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஃபேக்கு, அது அந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ வெளில போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, கொஞ்சம் பேர் இதெல்லாம் ஃபேக்கு, இதெல்லாம் எனக்கு காமெடியாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சவுண்டு வந்து பயங்கரமாக வருது. இவர் வந்து பயந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃபான ரூம்னு சொல்லிட்டு ஒரு காட்டுறாங்க படத்தில் வந்து. ஸோ அந்த ரூமுக்கு வந்து இவர் போய் ஒழிஞ்சுக்கிறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ வர்றாங்க. யாருன்னு பார்த்தாக்க சடனாக வந்து பார்த்தாக்க இவங்களோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு கிறிஸி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க வராங்க. அவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் வந்து உன்னுடைய ஃபேன், நான் வந்து உன்னை பார்த்துட்டு அப்படியே இந்த இடத்துக்கு வந்தேன், நீ இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இவங்க வந்து பேசிகிட்டே இருக்காங்க பாருங்களேன், நல்லா பேசிட்டு சரி நம்ம வந்து சேர்ந்தே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பேய் ஆக்டிவேட் ஆகிடுச்சு, இப்போ நம்ம வந்து எப்படியாவது போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து கூப்பிட்டு போயிட்டு அவர் வந்து ஒரு கேம் மாதிரி ஒன்று, ஒரு வழக்கமாக ஒரு கேம், ஒரு அட்டை ஒன்று காமிச்சு ஒரு கேம் ஒன்று வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேம் ஒன்று காமிச்சிட்டு இவங்க வந்து ஒரு மந்திரம் ஒன்று சொல்ல சொல்கிறாங்க. கிறிஸ்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு மந்திரம் ஒன்று சொல்ல சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஷான் வந்து லாட்டினில் வந்து அந்த மந்திரம் இருக்குது, எனக்கு புரியாத பாஷை நான் வந்து சொல்ல மாட்டேன், இவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இதுக்கு அர்த்தம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாதாரணமான ஒரு அர்த்தம் சொல்லிட்டு இவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ண சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்ல வந்து அந்த மந்திரத்தை வந்து சொல்லிடுறாரு. அந்த மந்திரத்தை சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சான ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது. இவங்க போயிட்டு செக் பண்ண போகிறாங்க, யார் கிறிஸ்டி போயிட்டு செக் பண்ண போகிறாங்க பாருங்களேன். செக் பண்ண போயிட்டு ஆனால் பார்த்தா இங்கேருந்து போகிறாங்க, அங்கேருந்து காணவே காண வந்து இது மாதிரி ஒரு 2 வாட்டி நடக்குது வந்து. 2வது வாட்டி இவர் வந்து கேட்குறாரு வந்து, நீ என்ன எல்லா இடத்துலையும் நான் கேமரா வச்சிருக்கேன், நீ எப்படி வந்து மறையிற, உன்னை பார்த்தாவே எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே இவங்க வந்து முறைச்சிட்டு வந்து இவர் வந்து கடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க பாருங்களேன். ஏன் கடிக்க ஆரம்பிச்சோன்னா இவர் வந்து பைப் மாதிரி எடுத்து இவங்களை வந்து அப்படியே நெக்கில் வந்து குத்திடுறாங்க வந்து. அவங்க வந்து அப்படியே இறந்துடுறாங்க. ஐயோ நான் கொலை பண்ணிட்டேன், ஒரு ஆக்சிடென்ட்டாக கொலை பண்ணிட்டேன், இப்போ நான் வந்து காப்புக்கு கால் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு பாருங்களேன். சொல்லிட்டு திரும்ப வந்து பார்த்தாக்கா அந்த இடத்துல டெட் பாடியை காணும். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்க அப்போயே இவருக்கு வந்து அப்போயே நமக்கு வந்து புரிஞ்சிடுது, இவருக்கு புரியுதா இல்லைன்னு தெரியல, நமக்கு வந்து புரிஞ்சிடுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவர் கேமரா அடிச்சுட்டு போகும்போது கேமராவிலையும் மானிட்டர் பண்ணுறாரு, மானிட்டர் பண்ணிட்டு நடந்து போயிட்டு இருக்காரு. கேமராவை எடுத்து ரேலாவும் பார்க்குறாரு வந்து. ரேலாவும் அப்படி ரேலாக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து அவங்க வந்து டெட் பாடி இவரோட வராங்க. ஸோ அப்போ தான் புரியுது இவருக்கு வந்து வந்தது வந்து கிறிஸ்டி கிடையாது, அவங்களே ஒரு பேய் அப்படின்றது வந்து புரிய வருது. இந்த சீன் வந்து நான் சொல்கிறேன் பாருங்களேன், ரொம்ப ஹைலைட்டடான சீன் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ரீம் ஒரு ஃபேருக்கே நம்மளை வந்து கொண்டு போயிருப்பாங்க. அவ்வளோ ஒரு இந்த படத்தில் ஒரு 4-5 சீன் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும், எக்ஸ்ட்ரானரியாக ஒரு பயமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எக்ஸ்ட்ரானரியாக பயமுறுத்தியிருப்பாங்க 4-5 சீனில் வந்து. அவ்வளோ ஒரு பயமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வந்து. உண்மையிலே வந்து பேரானல் ஆக்டிவிட்டிக்கே வந்து டப் கொடுக்குற அளவு ஒரு பயங்கரமான ஒரு படத்தை தான் எடுத்து வச்சிருக்காங்க. யூடியூபர் வந்து வ்ளாக் பண்ண போகிறாரு அப்படின்றப்போ நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க அப்படின்றது. ஏன்னா வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம், நிறைய வந்து அந்தளவுக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு மேலே நான் சொன்னால் நல்லா இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து பாருங்கள், இந்த படம் வந்து உண்மையிலே ஒரு பெஸ்ட்டு மூவி. ரீசெண்டாக நான் பார்த்து பயங்கரமாக லைட்லாம் போட்டு நான் தூங்கினேன் அப்படின்னா பார்த்துங்களேன், அந்தளவு ஒரு பெஸ்ட்டு மூவி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் இதில் வந்து மீட் பண்ணலாம்.